வெல்கம் டு ஒரு சேனல். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மாண்டஸ் புயல் எதிரொலியாக கிட்டத்தட்ட 21 மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த 21 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாண்டஸ் புயலை தொடர்ந்து நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, தர்மபுரி ஆகிய மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரின்னு வந்து சொல்லுவோம். புதுச்சேரி, காரைக்கால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா தந்தியில் நியூஸ் அப்டேட் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ மாண்டஸ் புயல் எச்சரிக்கை காரணமாக கிட்டத்தட்ட 21 மாவட்டங்களில் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், நாமக்கல் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், பெரம்பலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் கனமழை இருக்கும் மாவட்டங்களுக்கு நாளை காலை விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று சற்று முன்பு ஊடகத்தலங்களிலிருந்து செய்தி குறிப்பாக வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் தான் மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உடனுக்குடன் அஃபிஷியல் அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப் டெலகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நன்றி. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை விடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். தமிழகத்தில் நாளைய தினம் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது? இது தொடர்பான விவரங்கள் என்ன? எடுக்கப்பட்டிருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த விவரங்கள் என்ன? சொல்லுங்க. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய மாண்டஸ் புயலின் தாக்கம் காரணமாக தமிழகத்திற்கு 3 நாட்கள் மழையின் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. அதாவது நாளை ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுதினம் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த கனமழை எச்சரிக்கையின் மூலமாக பாதிப்படைய மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் உடனடியாக பேரிடர் மீட்பு படையினரின் மூலமாக நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தற்போது பல்வேறு மாவட்டங்களுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு இந்த விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து வகையான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கும் விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளானது நாளை இயங்காது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கும் அந்த விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 8 மாவட்டங்களுக்கு தற்போது வரைக்கும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. நாளைய அந்த புயலானது இரவு கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தீவிரமான அதி கனமழையானது இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழையின் காரணமாக எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் தற்போது மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாகவும் தற்போது இந்த 8 மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது. பல்வேறு மாவட்டங்களில் பேரிடர் மீட்பு துறையினர் மற்றும் மாநில பேரிடர் மீட்பு துறையினர் என பல்வேறு தீயணைப்பு துறையினர் என பல்வேறு துறையினர் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மழை மற்றும் காற்றின் மூலமாக ஏற்படும் அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காகவும் தற்போது தமிழகம் முழுவதுமாக இந்த மழை பாதிப்புகள் கனமழையாக பெய்யக்கூடிய இடங்கள் தெரிவிக்கப்பட்டு அவற்றில் இருந்தெல்லாம் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கையாக ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஏமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையால் 8 மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பினை வெளியிட்டு வருகிறார்கள். 8 மாவட்டங்களில் நாளைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையால் 8 மாவட்டங்களில் நாளைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.